நேற்று போட்ட வீடியோ வந்து பிரிச்சுட்டு காட்டினேன். இன்னைக்கு வந்து பிரிக்காமலே காட்டுறேன். வெளியே எடுத்து பபிள் வந்துச்சு. யூடியூப்ல இழுக்கிற மாதிரியே இருக்குல்ல. ஆனால் கிஞ்சிப்போம் இந்த மாதிரி. தப்பா நினைக்காதீங்க, இது ரெடிமேட் தான். பட் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கையை உள்ளே விட்டு கஷ்டப்பட்டு வெளியே எடுக்கீங்க. ஆனால் உள்ளே விட்ட அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். வெளியே இருக்கும்போது தான் இது இருக்கும். அப்படியே ஜில்லுன்றது மேலே கை வச்சுட்டேன். நல்லா இருக்கா ஐஸ் பேக் மாதிரி. சரி, நான் விளையாண்டு காட்டுறேன். அப்புறம் எங்கள் அப்பா விளையாண்டு காட்டுவாங்க. சட்டியெல்லாம் விளையாடக்கூடாது. இது பாருங்க, பிஞ்சு வருது. நான் இப்போ ஒரே ஒரு மேஜிக் பண்ணி காட்டுறேன். இது பண்ணி காட்டுறேன். அது அதே மாதிரி தான் எடுத்து பண்ணி காட்ட போகிறேன். ஆனால் அந்த பபிள் குட்டி குட்டி பபிள் வரும். வீடியோவில் வந்து பார்க்க கிளியராக தெரியாது. இங்கே ஒன்று இருக்கு. நான் கிட்ட வந்து காட்டுறேன் பாருங்க. ஆனால் கையில் லைட்டாக தான் விட்டுது. இது அவ்வளோவா மோசம்லாம் கிடையாது. கொரோனா திருப்பியும் போகுதுன்னு நினைக்கிறேன். நேற்று போட்ட வீடியோ மாதிரி தான். எங்கள் அப்பா கிட்ட கேட்க சொல்கிறேன். அப்பா வீட்டில் சொல்கிறேன், அப்பா கொரோனா திருப்பியும் சைனாக்கே போகுதாம்மா? அவங்களுக்கு கேட்கட்டும் சைனாக்கு போகுதுன்ட்டு. கொரோனா மீண்டும் சைனாவுக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆகையால் நண்பர்களே, அனைவரும் உங்களது மனதை சந்தோஷமாக வைத்துக்கொண்டு உங்கள் வேலைகளை கவனமாக செய்யுங்கள். கடவுளின் மீது நம்பிக்கை வையுங்கள். அவர் அனைத்தையும் பார்த்துக் கொள்வார். கிருஷ்ணர் மேலே முக்கியமாக நம்பிக்கை வையுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.